ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட். இதுதான் நம்ம பேஜில் புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கிற ப்ராடக்ட். இது வந்து ஒரு தின் மேக்னெட்டிக் ஷீட்டில் வந்து நம்ம ஃபோட்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வந்து லைக் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு மெட்டல் வார்ட்ரோப்பில் கூட வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். குட்டி குட்டி மெட்டல் வார்ட்ரோப்ஸ்லாம் வந்து லைக் ரேக் மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து அங்கே வந்து இதை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது 2026 கேலண்டர் வந்து நான் போட்டிருக்கிறேன். லைக் நம்ம சிவன் பதிலாக வந்து நீங்கள் வேறு எந்த பிக்சர் வேணாலும் நம்ம வந்து இதில் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அண்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 50 mm ஸ்கொயர் ஃப்ரிட்ஜ் மேக்னெட். இதில் வந்து லைக் ஒரு அனிமலோட பிக்சர் வித் மோட்டிவேஷ்னல் கோட்ஸ், ஆர் இல்லைனா வந்து உங்களோட ஃபேமிலியோட பிக்சர்ஸ், சம் மெமரிஸ், இந்த மாதிரி கூட வந்து நம்ம வந்து எந்த டிசைன் வேணாலும் நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி போடலாம். உங்கள் ஆஃபீஸ் டெஸ்கில் நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லைனா ஸ்டூடெண்ட்ஸோட டெஸ்கில் வந்து மோட்டிவேஷ்னல் கோட்ஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் பல்க் லைக் கிஃப்டிங் பர்பஸ்க்காண்டி கூட வந்து நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து டைரக்ட் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைனா வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் இன்னும் நிறையா உங்களுக்கு டிசைன்ஸோடு வேணும்னா கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த ரீல்ஸில் வந்து இதே மாதிரியே நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். தேங்க்யூ.